எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நம்ம இருமல் சளிக்காக வெத்தலையை வச்சு ஒரு டீ செய்ய போகிறோம். 3லேருந்து 5 வெத்தலை எடுத்துக்கலாங்க. அது சின்ன சின்ன பீசஸாக இந்த மாதிரி நறுக்கிக்கலாம். ஒரு 1.5 கப் தண்ணியை இந்த மாதிரி ஒரு பாத்திரத்தில் கொதிக்க வச்சுக்கோங்க. அதில் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க வெத்தலையை போட்டுருங்க. இது கூட ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு 1/4 டீஸ்பூன் மிளகு தூள் ஆட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ப மிளகு சேர்த்துக்கோங்க. 1 டீஸ்பூன் பனங்கற்கண்டு சேர்க்குறேங்க. இது நல்லா கொதித்து பாதியாக குறையணும். இப்போ நம்மளோட வெத்தலை டீ ரெடி ஆயிடுச்சு. இதை வடிகட்டி வார்மாக குடிங்க. சளி, இருமல் இது எல்லாத்துக்குமே இது நல்லா கேட்குங்க. டைஜஷன் பிரச்சனை இருக்கிறவங்களுக்கும் இது கண்டிப்பாக ஹெல்ப்ஃபுல்லாகும். தேங்க்யூ.